ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எம்எஸ்பி பவுல்ட்ரி ஃபார்ம் பேசுகிறேன். நம்ம கூட ஒரு 8 வகையான கோழி எப்பயுமே அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம வான்கோழி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோழி ரகத்திலே பார்த்தீங்கன்னா அதிகமாக இடவர் கோழி இந்த வான்கோழி தாங்க. 5 கலர் அவைலபிளாக இருக்குது. என்னென்ன கலர்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இதோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கம் வர பூச்சி, புழு, பாம்பு எல்லாமே கொத்தி சாப்பிட்றோம். இதோட பாடி வெயிட் பார்த்தீங்கன்னா மேல் வந்து ஒரு 8லேருந்து 9 கிலோ பக்கம் வளரும். ஃபீமேல் வந்து ஒரு 5லேருந்து 6 கிலோ பக்கம் வளரும். இது ஃபெஸ்டிவலுக்கு எல்லாமே மோஸ்ட்லி பிரியாணி கோஸ்டர் எல்லாம் விரும்பி வாங்குற கோழி இந்த வான்கோழி தான். கோழி எவ்வளோ சுறுசுறுப்பாக்கு எவ்வளோ ஆக்டிவாக சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி குவாலிட்டியான வான்கோழி தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்கள். அப்படியே யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம்.